இன்றைய முறையிலிருந்து சில உங்களை உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவர் ஆக்குவதற்காக வந்திருக்கிறார் பாபா. நீங்கள் அனைவருடைய ஆசையை நிறைவேற்றுகிறார்களாக. உங்களுடைய டைட்டில் என்ன? நீங்கள் எந்த ஒரு ஆசையை நிறைவேற்ற வேண்டும்? பதில்: நீங்கள் அனைவருடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஜெகதம்பாள் காமதேனு ஆகுங்கள். ஜெகதம்பா ஜெகத்பிதா குழந்தைகளாகிய நீங்கள் அனைவருக்கும் முக்தி, ஜீவன் முக்திக்கான வழிகாட்டிக் கொண்டே இருங்கள். வைஷ்ணவ தேவியை லட்சுமியாக மாற்றுகிறார்கள். அதனால் ஜெகதம்பாளுக்கு அதிக புகழ் இருக்கின்றது. லட்சுமி நாராயணனுக்கும் அவ்வளவு பூஜைகள் நடக்கின்றது. பாபா வந்து பூஜைக்குரியவராகி மாற்றுகிறார்கள். பாபாவை நினைவு செய்யுங்கள். இவரும் தந்தையாக இருக்கிறார். இதன் மூலம் மனிதனிலிருந்து தேவதையாக மாற்றுகிறார். ஈஸ்வரன் தர்பாரில் அசுர குணங்கள்